Hello goodies, welcome back to Candy Craft Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஸ்லைமோட டிஃபரண்டான ஒரு இன்கிரிடியன்ட்ஸ் தான் வந்து ஆட் பண்ண போறோம். அது என்னன்னா வந்து கோல மாவு. நீங்க வந்து டைட்டில்லையே பார்த்திருப்பீங்க. இப்போ வந்து இந்த ஸ்லைமோட ரிவ்யூ பார்த்துடலாம். இந்த ஸ்லைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட் ஸ்லைம், நல்ல திக்கான மட் ஸ்லைம் சொல்லலாம். இதில் வந்து நிறைய கிளிட்டர்ஸ்லாம் ஆட் பண்ணி ரொம்பவே ஷிம்மர் ஷைனிங்காக இருக்குது. இந்த ஸ்லைமோடைய கூட பார்த்தீங்கன்னா வந்து நான் 3 ஸ்லைம் மொத்தம் 3 கலர்ஸ் வந்து நான் வாங்கினேன். எல்லோ கலர், க்ரீன் கலர் அண்ட் பர்பிள் கலர். அதோட ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிவிட்டேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ வந்து நிறைய குவான்டிட்டி வந்து ஸ்லைம் இருக்குது. ஸோ நான் வந்து நிறைய கோலமாவை வந்து ஆட் பண்ணி பார்க்கணுன்ட்டு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்குது. ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னா இந்த கோலமாவு வந்து ஒரு கைனடிக் சாண்டாக அந்த நரநரப்பு இருக்குது. கைனடிக் சாண்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வந்து கீழே விழும். இது வந்து மணல் மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அதுவும் சாண்டு, இதுவும் சாண்டு மாதிரி தான் இருக்குது. எனக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியலை. ஸோ இது வந்து நான் ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப திக்னஸாக இருக்குது. நான் வந்து இன்னும் கொஞ்சம் கோலமாவை ஆட் பண்ணுறேன். ஆக்சுவலி அந்த கவரில் வந்து பாதி கோலமாவு மாதிரி நான் இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்னஸாக ஆகிடுச்சு. பிரேக் ஆகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சவுண்டெல்லாம் வந்து ஸ்லைமில் வந்து கொடுக்க மாட்டேங்குது, அந்த பபிள்ஸ் வர மாட்டேங்குது. பபிள்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், வரலை. பட் ஆனால் அந்த ஸ்லைம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா ஒரு 5 days கழித்து நான் எடுத்து பார்த்தேன்னா 5 days கழித்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பர் சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலி இப்போ வந்து திக்னஸாக இருக்குது. நான் வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டுறது நல்லாவே தெரியும், கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. என்னால் வந்து ஸ்லைமை வந்து இழுக்க முடியல. பபிள்ஸ் பாருங்கள் வந்துடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த பபிள்ஸ். உங்களுக்கு வீடியோவில் வந்து லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல வந்து பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. பபிள்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்னஸாக இருக்குது. உடையவும் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த சீன் பார்க்கவே செம்ம சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஆக்சுவலி வந்து ஒரு பர்சன் உட்கார்ற அளவுக்கு வந்து இந்த ஸ்லைமை வந்து நம்மளால் விரிக்க முடியுது, அதாவது பாய் மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியுது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஓல்டு ஸ்லைம் வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. ஸோ அந்த வீடியோவில் வந்து நான் இந்த சாண்டியை வந்து நான் உங்களுக்கு ரிவ்யூ நான் காட்டுறேன். அதாவது வந்து ஒரு 1 week இல்லை 10 days கழித்து வந்து நான் ரிவ்யூ கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். பிகாஸ் நான் இந்த வீடியோ வந்து எடுத்து 5 days ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி எடுத்து பார்த்ததுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, சாஃப்டாக ஆகிடுச்சு. ஆக்சுவலி நம்ம சாண்டை ஆட் பண்ணதுனால வந்து பாக்ஸில் வந்து ஸ்லைம் பத்தலை. ஸோ எக்ஸ்ட்ரா பாருங்களேங்க நம்ம கையில் இருக்குது. ஸோ இந்த ஸ்லைமை வந்து நம்ம வேறு ஒரு பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சா எனக்கு சொல்லுங்கள் குட்டீஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்க குட்டீஸில் ஷேர் பண்ணி விடுங்க. டாடா குட்டீஸ்.